2 ஹவர்ஸ் வந்தாங்கன்னா தியேட்டரில் என்னை பார்த்து சிரிக்கணும், என்ன இல்லை அந்த படத்தை பார்த்து சிரிக்கணும், ஜாலியாக இருக்கணும், ரிலாக்ஸாக வீட்டுக்கு போகணும். அதுதான் நான் என்னுடைய ஃபேமிலி நான் எதிர்பார்க்கறது. நான் ஒரு எங்கே போகணுன்னாலும் ஒரு 2 மணி நேரமோ இல்லை வாட் எவர் எங்கே போகிறோம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணணும், சிரிக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்றதா. கஷ்டத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டத்தை பற்றி பேசுகிறதுக்கும் ஒரு நாளையில் எல்லா டைமும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சிரித்து சந்தோஷமாக பேசுறதுன்றது ரொம்ப ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது இன்றைக்கி உலகத்தில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்களே சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் டிப்ரெஷனில் இருக்காங்க. தனியாக இருக்கிறவங்க டிப்ரெஷனில் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்கிறவங்க டிப்ரெஷனில் இருக்கான். அதுக்கு தான் மெடிசன்லாம் இருக்குது, அதுக்கு தான் வந்து யோகா இருக்குது, அதுக்கு தான் எக்ஸசைஸ், அதுக்கு தான் ஜிம் இருக்குது. ஸோ இதுதான் பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைக்குள்ளேயே நான் மறுபடியும் போகணும் அப்படின்றத என்னுடைய. பட் இதுவே வந்து ரியல் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சோகம் வருது, ஒரு டிப்ரெஷன் வருதுன்னா ஹவு டு யூ ஹேண்டில் இட்? நான் மேக்ஸிமம் அதுக்குள்ளே போகவே மாட்டேன் சார். ஏன்னா நான் எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எந்த ஒரு டிப்ரெஷன் எது வந்தாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா எண்ட் ஆஃப் த டே எல்லாரும் சொல்கிறதா நம்ம ஒன்றும் கொண்டுட்டு வரல, ஒன்றும் கொண்டுட்டு போக போகிறதும் இல்லை. இதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறது மட்டும் எந்தன்றனால தான் பிரச்சனை. அது இல்லாமல் பார்த்துட்டா ஹாப்பி தானே சார்.